ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். என்னடா ரொம்ப நாள் கழிஞ்சு வந்துட்டு வெல்கம் பேக் டு மை சேனல் சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 6 மந்த் ஆகிருக்கும். பட் கண்டினியூஸாக வீடியோ பண்ண முடியல. பட் இதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம வீடியோஸ் வரும். அதுக்கு நீங்கள் கீப் சப்ஸ்கிரைப், ஸ்டே டியூன். ஓகே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி, இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கெல்லாம் என்னோட ஒரே பதில், ஒரு சில்லறை வேலையாக ஜப்பானுக்கு போயிருந்தேன். அவ்வளோதான். புரியுது, மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. பட் ஓகே, எனிவேஸ் நம்ம இப்போ சீக்கிரமாக ஸ்ட்ரைட்டாக வீடியோவில் போயிடலாம். இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குவாரண்டைன் லைவை எப்படிலாம் என்ஜாய் பண்ணலாம் அண்ட் தென் சம் பீப்புள்ஸ்க்கு தேங்க்ஸ் சொல்லிட்டு இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு குவாரண்டைன் லைவில் எப்படிலாம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ஃபோன் எடுங்க, உங்கள் ஃபோனை கான்டாக்ட்ஸை மூவ் பண்ணுங்கள். அதில் நிறைய பேர் இருப்பாங்க. தட் மீன்ஸ் எப்படின்னா உங்கள் காலேஜ் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை ஸ்கூல் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை பெஸ்ட்டியாக இருக்கலாம், யாரானா இருக்கலாம். அவங்க உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ நல்லது பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட்டு சம் ஈகோ கிளாஷ்னாலும் நீங்கள் உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கலாம், இல்லை சம் மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங்னாலும் பேசாமல் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் பேசணும்னு நினைப்பீங்க, பட் ஏதோ சம்திங் உங்கள்கிட்ட பேச முடியாமல் இருக்கும். அவங்க ஃபோன் போடுங்க, ஃபோன் போட்டு பேச ஆரம்பிங்க. நான் கால் பண்ணி பேச வேண்டிய ஆள் நிறைய பேர் இருக்காங்க. மேபி கண்டிப்பாக உங்களுக்கும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, பேரண்ட்ஸ் எப்படி மீன்ஸ் உங்கள் அம்மா அப்பா 2 பேரும் வீட்டில் வேலைக்கு போகிற மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைமே கிடைக்காது. இதுதான் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, காட் கொடுத்துருக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இது யூஸ் பண்ணிக்கோங்க. 2 பேருமே வேலைக்கு போகிற வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த டைமை யூஸ் பண்ணிங்க. எப்படி யூஸ் பண்ணோன்னா, உட்காந்து பேசுங்க, அம்மா அப்பாட்ட பேசுங்க, அப்பாகிட்ட பேசுங்க, ஜாலியாக பி லைக் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எந்த ஃப்ரெண்ட்ஸை வெளியே போய் பார்க்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் இப்போ என்னெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அம்மா அப்பாட்ட ஷேர் பண்ணுங்கள், பேசுங்க. இப்போ 2 பேரும் அம்மா அப்பா வேலைக்கு போகிறோன்னா அவங்க 2 பேரும் ரெஸ்ட் கொடுங்க. இப்போ அம்மா வேலைக்கு போனால் அவங்க போய் கிச்சனில் போய் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்கள ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்க சமைச்சு போடுங்க. இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணுங்கள் உங்கள் குவாரண்டைன்ஸை. அப்பாலாம் இல்லை சரி அப்பா மட்டும் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா அப்பா ஹெல்ப் பண்ணுங்கள், அப்பா கூட உட்காந்து பேசுங்க. எப்போவுமே வேலைக்கு போயிட்டே தான் இருப்பாங்க. அவங்க லைஃப்லாம் வந்துட்டு நம்மளும் ஒரு நாள் அந்த லைஃப் போவோம். பட் அவங்க இப்போ பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திருப்பி கிடைக்குமாலாம் எனக்கு தெரியாது. இப்போ கிடச்சிருக்கு. இது எவ்வளோ நாள் நீட்டிக்கணும் எனக்கு தெரியாது. அதனால் இந்த டைம் யூஸ் பண்ணிக்கங்க. வீட்டில் வந்து விளையாடுங்க. டெய்லியும் வந்துட்டு என் பக்கத்து வீட்டிலலாம் தாய சுற்றி கேட்கும், எங்கள் வீட்லேயும் கேட்குது. இன்றைக்கி நான் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் அதே மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர் பிரதர்ஸ் யாராக இருந்தாலும், எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக மேபி காலேஜுக்கு ஹாஸ்டல் போனவங்க எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி வீட்டில் தான் இருப்பீங்க. இந்த மாதிரி டைம்ஸில் திருப்பி கிடைக்காது. யூஸ் பண்ணிங்க, என்ஜாய் பண்ணுங்கள், பேசுங்க அம்மா அப்பாட்ட எல்லார்ட்டையும். மேபி வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க, வெளியே போக முடியாது. இதெல்லாம் நம்மளே நினச்சி இதுக்காக ஒரு டைம்லாம் ஸ்பெண்ட் நம்ம நினச்சாலும் இதுக்கெல்லாம் வந்து ஒரு டைம் நம்ம ஒதுக்கணும். அடுத்த வாரம் வீட்டுக்கு வந்துடு, அடுத்த வாரம் இங்கே வந்துடு, அப்பா எங்கள் வேலைக்கு போகணும் அப்படி சொல்லி நம்ம ஒதுக்கணும். இது வந்து காடாக கொடுத்துருக்கு நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதை யூஸ் பண்ணிக்கணும். இந்த ஃபோனில் பப்ஜி, லூடோ அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. பப்ஜி எப்போனாலும் விளையாடிக்கலாம், லூடோ எப்போனாலும் விளையாடிக்கலாம். பட் ஆனால் இந்த டைம் மறுபடியும் சொல்கிறேன், இந்த டைம் எப்போவுமே கிடைக்காது. ஏன் ஃபோனில் லூடோ விளையாடுறீங்க, வீட்டில் தாயம் விளையாடுங்க, அம்மா அப்பா கூப்பிட்டு உட்கார வச்சு விளையாடுங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு தெரியுமா? நான் விளையாடுறேன், செம்ம ஹாப்பியாக இருக்கேன். திஸ் டைம் ஐ எம் என்ஜாயிங். இந்த டைம் நான் என்ஜாய் பண்ணுறேன். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தேங்க்ஸ் சொல்ல வேண்டிய கொஞ்சம் பேர் இருக்காங்க. அது யாரான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம டேரக்டாக தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு போலீஸ், டாக்டர்ஸ், நர்ஸ், துப்புரவாளர்கள், அவங்களுக்குலாம் டேரக்ட் தேங்க்ஸ். இன்டேரக்டாக நம்ம தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது யாருக்குன்னா, இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி வந்துட்டு இப்போ டியூட்டி பார்த்துட்ருக்காங்க. தட் மீன்ஸ் நம்ம ஹோட்டல்ஸ் சொல்கிறேன், ஹோட்டல் ஜாப்ஸ். எப்படின்னா இன்றைக்கும் அவங்க வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. தட் மீன்ஸ் கிச்சனில் ஃபுட் சமைச்சிட்ருக்காங்க. இல்லாதவங்களுக்குலாம் ஃபுட்ஸ் கொடுக்கறதுக்கு. சம்டைம்ஸ் இந்த டைமில் யாரும் இல்லாதவங்களாம் போய் வாங்கிறதுக்கு ஃபுட்ஸ் ஓப்பன், எல்லாம் ரெஸ்டாரண்ட் ஓப்பனாக தான் இருக்குது. நம்மளுக்காக மீறி அவங்களும் வீட்டு விட்டு வெளியே வந்து தான் வேலை செஞ்சுட்ருக்காங்க. குவாரண்டைன் சொன்னாலுமே அவங்களும் வீட்டு விட்டு தான் வெளியே வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க. ஃபுட்ஸ் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுட்ஸ் எல்லாருக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம பார்டர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கு, ஏர்போர்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ்டு. எனக்கு தெரிஞ்சு இது முன்னாடி இந்த மாதிரி எப்போ நடந்ததில்லை. உங்களுக்கு தெரிஞ்சு நடந்திருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம். எல்லாமே ட்ரான்ஸ்போர்ட் க்ளோஸ்டு, எல்லாமே க்ளோஸ். இந்த மாதிரி டைமில் நம்ம ஹெல்ப் பண்ணுறாங்க, டேரெக்டாகவும் இன்டேரக்டாகவும் பீப்புள்ஸ்க்கு. நிறைய பேர் வந்து அமௌண்ட் டொனேட் பண்ணிகிட்ருக்காங்க.
முடியாதவங்களுக்கு அமௌண்ட் டொனேட் பண்ணிருக்க நிறைய பேர், நிறைய ஆக்ட்ரஸ்ஸு. ஒன் மோர் ரெக்வெஸ்ட், ஆக்டர்ஸ் அவங்க வந்துட்டு நல்ல மனசில் டொனேட் பண்ணுறாங்க. பட் அது இவங்க கம்மியாக பண்ணிட்டான் அவங்க கம்மியாக பண்ணிட்டான்னு சொல்லி அடிச்சிக்கிறதோட உங்களால் முடிஞ்சால் ஏதாவது டொனேட் பண்ணுங்கள். அதை நீங்கள் நம்ம அடைச்சிக்க வேண்டாம். கவர்மெண்ட்ஸும் நம்மளுக்கு எல்லா விதத்தையும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. எல்லோரும் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் இந்த கொரோனாவை நம்மளால் ஒழிக்க முடியும். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். அதேமாதிரி எல்லாருக்கும் எங்களுக்காக பாடப்படுற எல்லாருக்கும் தேங்க்ஸ். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் மூலிமா நானே தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். தேங்க்ஸ். இன்க்யூரபிள் இந்தியா, பி ஹோம், ஸ்டே சேஃப். ஓகேங்களா? அண்ட் தென் நம்மளுக்கு டேரெக்டாக இன்டேரக்டாக ஹெல்ப் பண்ணுற எல்லாருக்கும் தேங்க்ஸ். இந்த வீடியோ பார்க்கறது மூலிமா உங்கள் சார்பில் நானே சொல்லிக்கிறேன். தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன். உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தென் see you next வீடியோ. கண்டிப்பாக இது ஒரு டெய்லி ரெகுலர் அப்டேட்ஸ் இருக்கும். கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் அஸ். பை.